ඉස්තාන ආරාම ඉස්තාන අපේ පන්තියට ඇවිල්ලා ඉතාලම කෙටි කාලයකින් 9s ගත්ත දරුවෙක් සිංහලෙන් ඔව් කතා කරා මම ආසයි මුස්ලිම් භාෂාවෙන් කතා කරලා අපේ ක්ලාස් එක ගැන විස්තර රිසල්ට් එකට ආපු විදිය අපේ ඉගෙනීම සහ ඒ තොරතුරු ආරාම අපේ දරුවන්ට என் பேர் அகம் ஸ்டார் நான் படித்தேன் மருதான சாகிரா காலேஜில் 2025 வருஷம் நான் ஓலெவல் எழுதினேன் 534 88 997 இந்த இண்டெக்ஸ் நம்பரில் தான் நான் ஓலெவல் எழுதினேன் நான் புத்திகஸோட கிளாஸ்க்கு வந்தேன் போன வருஷம் ஜூன் செகண்ட் டேர்ம் ஸ்டார்டிங்கில் தான் புத்திகஸோட கிளாஸ்க்கு வந்தேன் நான் நார்மலாக மேக்ஸ் செஞ்சு பண்ணிட்டு தான் ஆனாலும் கிரேட் 11 ஸ்டார்ட் ஆகிடுச்சு எனக்கு கொஞ்சம் பிடிச்சி கொள்ளையெல்லாம் இருக்கு இனி எல்லாம் என்னோட மாமிடம் மாமன்மார்கள் நிறைய ஸ்கூலில் தெரிஞ்ச நான்மார்கள் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணால் புத்திகஸோட கிளாஸுக்கு போச்சு இனி நானும் வந்து பார்த்தேன் புத்திகஸோட கிளாஸுக்கு இனி இதான் நான் நினைக்கிறேன் நான் ஓலெவல் செஞ்ச நல்ல வேலை புத்திகஸோட கிளாஸுக்கு வந்தேன் சார் வந்து சிலபஸ் எல்லாம் முடிச்சுட்டு சார் பேப்பர்ஸ் அதுதான் மெயினாக நான் மேக்ஸுக்கு ஏன் எனக்கு மிச்சம் யூஸ் ஆகிச்சு சார் பேப்பர்ஸ் தான் சார் வந்து அவரோட டெய்லி சிலபஸ் எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு அதில் பேப்பரும் பேப்பர்ஸ் செய்யும் அது பேப்பர்ஸ் செய்ய போகல அப்புறம் கிளம்பிக்கு ஒருத்தருக்கு பேப்பர்ஸ் இப்படி வந்து பேப்பரும் செய்ய பட்டுக்கொண்டே ஒரு நாளைக்கு 2 பேப்பர்ஸ் தானே செய்யணும் சொன்னேன் இப்படி பேப்பர்ஸ் செய்ய எங்களுக்கு எவ்வளோ வந்து மேக்ஸ் செஞ்சு பாட்டு செஞ்சு அது வந்து நிலவுலேயே நிற்கும் அதுக்கு மிச்சம் யூஸ் ஆச்சு நான் வந்து வீட்லேயே கூட மேக்ஸ் மெயின்லி மேக்ஸ் மாதிரி சப்ஜெக்ட் பேப்பர்ஸ் செய்ய கலந்து வச்சு செய்யவே இல்லை ஆனால் புதுசாக கிளாஸ் பண்ண சொல்லி ஒரு கிளம்பிக்கு ஒருத்தருக்கு சார் இப்படி சார் ஒரு பேப்பரும் செஞ்சு பண்ண சொல்லி நிறைய கணக்கு எடுத்து அப்படியே மைண்டில் நின்றுச்சு நிறைய அதுவும் செய்கிற அந்த பேட்டர்ன் அப்படியே பிடிச்சி பட்டுச்சு அது சொல்லி எனக்கு மிச்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு புத்திக்கு பேப்பர்ஸ் புத்திக்கு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு அது சொல்லி தான் மேக்ஸுக்கு ஏ வந்துச்சு நான் அடுத்து மெயின்லி சொல்லணும் புத்திக்கு சார் வந்து கடைசியில் டார்கெட் கொஷின்ஸ் அனுப்பினாருங்கிறது அது நிறைய பேப்பர்ஸ் அனுப்பினார் எல்லாம் செய்ய நீ நானும் செஞ்சேன் மேக்ஸுக்கு செய்யணும் தானே நானும் செஞ்சு அப்புறம் உடனே பேப்பரில் வீட்டு எழுத்து போகிறத எனக்கு நான் இந்த கொஸ்டின் எங்கேயும் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கு பார்த்தா இதெல்லாம் வந்து புத்திக்கு சார் டாபிக் கொஸ்டின்ஸ்லேயே இருந்துச்சு அப்புறம் நான் புத்திக்கு சார் மெசேஜ் போட்டேன் சார் நான் செஞ்ச மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து அப்படி நான் புத்திக்கு சாருக்கும் மெசேஜை போட்டேன் சாரும் அனுப்பினார் ஓ ஐதான் நான் செய்ய சொன்னேன் அப்படி இனி எனக்கு அது தான் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இனி நானும் ரெக்கார்ட் பண்ணுறேன் புத்திக்கு சார் கிளாஸ் கட்டாயம் வாங்க பேப்பர்ஸ் எல்லாம் செய்யுங்க உங்களுக்கு மேலும் கட்டாயமாக හොඳයි. එයා සිංහල භාෂෙන් පසුව පැවැත්වූ කතාව අපි නැවතත් කියනවා අල්ලාහ්ගේ පිරාරක්ෂාව ලැබෙන්න ඒ වෘත්තීය ජයග්‍රහණය ආරම්භ ලැබෙන්න කියලා අපි ප්‍රාර්ථනා කරනවා.